ஹலோ ஆல், வெல்கம் டு ஏர்சாஃப்ட் கன் இந்தியா தமிழ் வீடியோ. நம்ம வந்து இன்றைக்கி என்ன கன்னோட வந்திருக்கோம் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு கன். பேர் வந்து Glock 17 ஜென்ரேஷன் 4. இந்த கன் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இது வந்து Umarex கம்பெனிக்குள்ள கன்று. அண்ட் இதில் வந்து பாருங்கள், பாக்ஸில் கூட Umarexன்னு மென்ஷனாக இருக்கும், மேட் த்ரூ Umarex. அண்ட் இது வந்து பிபி யூஸ் பண்ணி நம்ம ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு கன்று. இந்த மாதிரி பிபிஸ் தான் யூஸ் ஆகும். .177 கேலிபருக்குள்ளது. அண்டு இந்த மாதிரி CO2 கன்னும் உங்களுக்கு CO2 வந்து கன் கூடவே கிடச்சிரும். இந்த CO2 தான் நம்ம கன்குள்ளே வச்சு ஷூட் பண்ணணும். அப்போ தான் வந்து அதோட பவர் மூலயமா இந்த கன் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக ஷூட் ஆகும். இது வந்து 12 கிராமில் வரும். அண்டு வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பாக்ஸ் வந்து. இந்த பாக்ஸில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி பவுச் கிடைக்கும். இதுக்குள்ளே வந்து மேக்ஸினும் LNQயும் இருக்கும். LNQ நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு நம்ம இப்போ மேக்ஸின்குள்ளேருந்து, இதான் மேக்ஸின். இப்போ இப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அது லாக்காக ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டு இப்போ இதில் வந்து LNQ போட்டு நம்ம ரொட்டேட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ அதுலேருந்து நம்ம CO2 எடுத்துடலாம். அதை வந்து உள்ளே போட்டுட்டு அந்த ரிங்கை நீங்கள் உள்ளே போட்டுட்டு பார்த்து டைட் பண்ணணும். ஏன்னா இந்த கன்னை வந்து இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறது. ஏன்னா நீங்கள் அதை ரொம்ப கொஞ்சம் நீங்கள் லேசாக கூட அதை வந்து நீங்கள் மேலே கீழே வச்சிங்க அப்படின்னா அது கட் ஆகிடும். ஸோ அப்புறம் உங்கள் மேக்ஸின் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக வச்சு நீங்கள் லாக் பண்ணணும். லாக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லைட்டாக சவுண்ட் வரும், அவ்வளோதான். லோட் ஆகிட்டு இப்போ நம்ம தான் இதை மூடிடலாம். பார்த்துக்கோங்க, முடிஞ்சிருச்சு. இது லோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிபிஸ் லோட் பண்ணலாம். இப்போ இந்த பிபிஸை வந்து நம்ம கீழே ஸ்ப்ரிங்கை இழுத்துட்டோம் அப்படின்னா அங்கனுக்குள்ளே ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் வந்து நம்ம பிபிஸை லோட் பண்ணணும். பாருங்கள், அவ்வளோதான், லோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபயர் பண்ணலாம். ஒரு டைம் ப்ளூ பேக் பண்ணிக்கிட்டு ஃபயர் பண்ணலாம். பாருங்கள், லாஸ்ட் ஒன்று இருக்குது, அதை நம்ம ஷூட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, இது வந்து நம்ம எப்படி ஷூட் ஆச்சு அப்படிங்கிறத நம்மலாம் பார்த்துட்டோம். ஸோ நம்ம வந்து எப்பவும் போல் மேக்ஸின்லேருந்து CO2 எடுத்துடலாம். CO2க்குள்ளே வந்து மேக்ஸினில் வந்து CO2 லோட் பண்ணி வைக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம அந்த LNQ எடுத்து அதுலேருந்து நம்ம CO2 எடுத்துடலாம். லைட்டாக அதை அமுக்கிட்டிங்க அப்படின்னா இதாயிரும். LNQல இப்படி லைட்டாக சுற்றினீங்க அப்படின்னா ஓப்பன் ஆயிரும். அப்புறம் CO2 நம்ம உள்ளே எடுத்துடலாம். அவ்வளோதான். ஏன்னா அதை நீங்கள் அதிகமாக போட்டு வைக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், லீக்கேஜிங் ப்ராப்ளம் வந்துடும். அந்த மேக்ஸின் வந்து உங்களுக்கு இங்கே சீக்கிரமாக கிடைக்காது, ஏன்னா இம்போர்ட்டட் மேக்ஸின். அதனால் இதுக்காக பார்த்துக்கோங்க. அண்ட் எங்களோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட கிரெடிட் கார்டு கூட ஆப்ஷன் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கிரெடிட் கார்டில் பேமெண்ட் பண்ணி நீங்கள் EMIயில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எங்களோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கும் காலோ இல்லை வாட்ஸ்அப்போ பண்ணிக்கலாம். பை பண்ணிக்கோங்க. பாய்.